பேர் பொன்னாம்பறை, இது பேர் குமுலா, வெளியே ஐலைன்னு சொல்லுவாங்க, இது பேர் தரவு பறைன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம இப்போ வித்தியாசமாக பொறிக்க போகிறோம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. எப்படி மேலே சரண்டணும்? அதில் இது செவில் சரண்டணும். செவில் சரண்டெல்லாம் எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அவனுதான் எனக்கு மீனே வெட்ட தெரியாது, இருந்தாலும் வெட்டேன். இது ஒரு சாதனை. அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு 2 மீனை வெட்டியாச்சு, சமைக்கிறோம். இப்போ நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையாக ஒரு வாழை இலை தேவைப்படுது. ஒரு எல்லாமே பிஞ்சு இருக்குது, ஒரு நல்ல வாழையை தேடணும். இந்த வாழையில நல்லா இருக்குது, இதைத்தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். வாழையில எடுத்தாச்சு, இது இப்போ நம்ம கழுவணும். வாழையில இருந்தால் வெட்டியாச்சு. இந்த ஒன்றே போதும். இந்த ஒன்றே போதுமா? சூப்பராக இருக்குது. மீன் பொரிப்பு சுத்தம் சோறு போடும், பல விளையாண்டுருக்கு. சமையல் சாப்பிட்டு இப்போ மிளகா பொடி போட்டுக்கிறோம். மிளகா பொடி போட்டாச்சு. இதான் சாட் மசாலா பொடியா, சாட்லேருந்து எடுத்தனால சாட் மசாலா. இதையும் போட்டுக்கிற வேண்டியதான். அதையும் போட்டாச்சு. சிக்கன் பொடி கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். அவ்வளோ பொடியும் அள்ளி போட்டால் தான் ஏதாவது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த டேஸ்ட்டை நம்ம பார்த்துக்கிற வேண்டியதுதான். கொஞ்சம் போல் உப்பு போடணும். உப்பு போட்டாச்சு. இப்போ ஊற்றி அப்படியே வர வரும். மீனை எடுத்து குறுக்கு வெட்டணும், அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்கும். மசாலா பிடிக்கிற தண்ணி இப்படி குறுக்க வெட்டிக்கிறோம். அதே மாதிரி அந்த சைடு வெட்டிக்கிறோம். அதே மாதிரி இந்த மீனை வெட்டிக்கிறோம். ஊற்றியாச்சு. இப்போ 2 மீன்லையும் மசாலாவை நல்லா தடவணும்.
இப்போ நல்லா தடவையாச்சு. இதான் சமைக்கிறதுக்கு வைக்கிற வாழை வச்சுக்க வேண்டியதான். நல்லா கெட்டியாச்சு. ரெண்டையும் சமைக்க போகிறோம். வெறும் லைட்ரு இதை வச்சு தான் கேஸை பற்ற வைக்க முடியும். இல்லைன்னா பற்ற வைக்க முடியாது. நீங்கள் ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ். பற்றிக்கிறேன். கேஸை பற்ற வச்சாச்சு. நான்ஸ்டிக்கு வச்சாச்சு. காஞ்ச பின்னாடி எண்ணெயை ஊற்றுறோம். எண்ணெயை ஊற்றியாச்சு. இதுக்கு இவ்வளோ என்ன தேவையில்ல. கொஞ்சம் காய விட்டு அதை தூக்கி உள்ள விட வேண்டியது. A few inches later. காஞ்சிருச்சு. பச்சை மீனை உள்ள தூக்கி போட வேண்டியதான். வெடிக்குமா? தெரிக்கும். மெதுவாகவே இதை வேகமாக போட்டுட்டு போடு. வேண்டியதான். தூக்கி போட வேண்டியதான். நல்லா எண்ணெய் இறங்குற மாதிரி பிடிச்சிக்க வேண்டியதான். மூட வைக்கி. ஆமாம், 3 நேரத்தான் நல்லாயிருக்கும். இதை அப்படியே மூடி கொஞ்ச நேரம் வேகட்டும்னு வச்சிட வேண்டியதான். அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு A few minutes later. மீன் பரட்டணும். டமால் டுமால்னு வெடிக்குது. பாதுகாப்பு டமால் டுமால்னு வெடிக்குது. மீனை புரட்டியாச்சு. மீன் கொஞ்சம் வந்துட்டு விட இன்னும் ஒரு 1/2 மணி நேரம் ஆகும். லேட்டாக பார்ப்போம். A few moments later. ஆயிட்டு இப்போ மீனை பார்ப்போம். மீன் நல்லா வந்துட்டு பார்த்தாலே தெரியுது. இதோட எடுக்கணும். அப்படியே தட்டில் வச்சு உடுத்து போட்டுருமா? இல்லை, இதில் வை. அதனால தான் மூடுறது. அப்படியே வாழையில போட்டு இப்போ இதை பிக்க வேண்டியதான். இல்லைங்க, இது அப்படியே எடுத்து
எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ டேஸ்ட்டுக்கு ரெடி ஆகும். வாங்க, நல்லா அருமையாக வெந்திருக்கு. இப்போ டேஸ்ட்டு பார்த்து சூப்பராக இருக்குது. வீடியோவில் நீங்கள் எடுக்க வேணாம். நான் சமைச்சது சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எடுத்து சாப்பிடுங்க. எடுத்து அந்த இதோட எடுத்து சாப்பிடுங்க. சூடு ஆறட்டும், சூடு ஆறட்டும். இதோட எடுத்து அதே சாப்பிடுங்க. வாயில் பிடிங்க, வாயில் பிடிங்க. நல்லா இருக்கா? சாப்பிட்டு முடிஞ்சதுன்னு சொல்ல முடியும். வெரி நைஸ். வீலர்ஸ் அனுப்புவாங்க. இதோட எடுக்கணும். சமைச்சது வந்து உடம்புக்கு நல்லது. அதனால தான் வாழை இலையில் சுற்றி சமைச்சேன். அந்த நீர் வாழை இலையில் உள்ள நீர் இறங்கி டேஸ்ட்டு கொடுக்கும். உடம்புக்கு வேறு சத்து. மீன் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள்.